नमस्कार माताजी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा पुष्पा माता जी। हरे हरे कृष्णा माताजी, हरे कृष्णा माताजी. हरे कृष्णा நான் माता जी। हरे कृष्णा. நான் பத்மா மாதாஜி உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருந்தேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே சொன்னல கிருஷ்ணா. காலையில இன்னைக்கு கிளாஸ் இருக்கு நாளைக்கு சொன்னீங்க மாதாஜி, சொன்னீங்க. நாளைக்கு ஊருக்கு போறேன். நாளைக்கு நைட் 8 மணிக்குள்ள வேற வரணும். நாளைக்கு என்னோட கிளாஸ் பக்தி வைபவ்ல. சோ முடியலன்னா ராதிகா மாதாஜி தான் எடுக்க வைக்கணும். ஒரு 2-3 பேருக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்ததே மாதாஜி. నాలుగుంటే ఏమి అంటే ஃபைன். நாம இப்ப என்ன பண்ணலாம், அந்த 10வது அத்தியாயத்துல 87வது சாப்டர் படிக்கலாம். ஏன்னா இதுல கொடுக்கப்பட்டிருக்கிறது வந்து ஒரு என்னது, நம்ம சாராம்சம் தானே படிக்கிறோம். இதுல கொஞ்சம் டீட்டெயிலாவே படிக்கலாம். 50 ஸ்லோகங்கள் தான் இருக்கு. ஃபைன், நோ ப்ராப்ளம். எதுல மாதாஜி படிக்க? பாகவதம் புக்ல பாகவத புக்லயா? கிருஷ்ணா புக் ரீடிங்கே வந்து 10வது அத்தியாயம் தானே மாதாஜி, 10வது காண்டம். அதுல ஆமா மாதாஜி. 87வது அத்தியாயம் மட்டும் நம்ம அந்த புக்லயே வாசிக்கலாம் அப்படின்னு சொல்றேன் நான். ஓகே மாதாஜி. அங்கேயே படிச்சுக்கலாம். ஏன்னா இதுல நம்ம மொத்த கருத்துக்கள் இதுல இருக்காது. இது ஒரு சம்மரி தான். அதுக்கப்புறம் வேணா நம்ம சும்மா இருக்கும்போது இதை ஒரு வாட்டி கோத்ரூ வேணா பண்ணிக்கலாம். நீங்க கடகடன்னு ஒரு வாட்டி கூட நீங்க எல்லாருமே ஒரு 2 நாள் உட்காந்து வாசிங்க, நோ இஷ்யூஸ். ஓகே. ஆனா இதை வந்து நம்ம அந்த விதத்திலே படிச்சது ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே மாதாஜி. சரிங்களா? இது அப்புறமா கூட படிக்கலாம். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் அதனுடைய பேஸ் என்னன்னு தெரிஞ்சுட்டு வாசிச்சோம்னா அதுக்கப்புறம் இது ரொம்ப ஈஸியா புரியும். நம்ம வெறும் டைரக்டா சம்மரி, ஏன்னா இது வேதம், அதாவது ரூபம் கொண்ட வேதம் வந்து தான் சமர்ப்பிக்கக்கூடிய பிரார்த்தனைகள் இல்லையா பகவானுக்கு. ஸோ அது அவ்வளவு சுலபமே கிடையாது. பகவானுடைய உடல் இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா வாயில இருந்து வர்றதும் உடல் நாளங்கள் இதெல்லாம் வர்றது எல்லாமே வேத மந்திரங்கள். எல்லாமே வேதம் சொல்றதுதான் மாதாஜி. வேதம் வந்து உருக்கொண்டு ஆமா அவ்வாறுதான் சொல்லப்படுகிறது. அதனால நம்ம அதை படிச்சுக்கலாம். சரிங்களா? ஏற்கனவே ஒரு தடவை படிச்சோம் மாதாஜி நாங்களா. அத சொன்னீங்க. அப்ப வந்து மாதாஜி சொன்னாங்க, மாதாஜி எங்களுக்கு நீங்க ஒரு வாட்டி நடத்துமா, அப்பதான் எங்களுக்கு அது புரியும். ஆமா மாதாஜி, அது நிறைய கருத்துக்கள் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 10வது கேண்டோ புக்கு எடுத்துக்கிறோம் என்ன மாதாஜி? எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. 10வது கேண்டா புக் எடுத்துக்கோங்க. நான் இங்கிலீஷ்ல இங்க வச்சுக்கிறேன். நீங்க தமிழ்ல வாசிங்க ஒரு ஸ்லோகமாவே. சரியா? நம்ம டைரக்டா என்ன பண்ணலாம், டிரான்ஸ்லேஷன் பர்பட் அதுக்கே போயிடலாம். சரியா? ஏன்னா ஸ்லோகம் வாசிச்சுட்டு இருந்தா நிறைய நேரம் ஆகும். என்கிட்ட புக்கு இல்ல மாதாஜி. ஹரே நோ கிருஷ்ணா. ப்ராப்ளம். நான் வச்சிருக்கேன். வாசிங்க மாதாஜி. என்னோடதும் இருக்கு, மேல இருக்கு. ஆனா எங்க இல்ல. ஃபைன். ஆனா இங்கிலீஷ் தான் வச்சிருக்கேன் நானு. ஓகே. ஸோ இதுல 50 ஸ்லோகங்கள் தான் இருக்கு. நான் நினைச்சேன் அது அவ்வளோ பக்கம் இருக்கிறது பார்த்தா இது 100 ஸ்லோகம் இருக்குமோன்னு நினைச்சேன். பார்த்தா 50 தான் இருக்கு. Fine. முன்னுரை படிங்க மாதாஜி. ஒரு நிமிஷம் இருங்க, நான் பிரேயர் சொல்லிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार शिवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम रामा हरे हरे. நம்ம இப்போ பிரார்த்தனைகள், ரூபம் கொண்ட வேதத்தினுடைய பிரார்த்தனைகள். ஓகே, இதுல படிங்க மாதாஜி. வேதங்களின் பிரார்த்தனைகள் அதான் மாதாஜி. எஸ் எஸ் எஸ், யூ ஆர் ரைட். பரம் சம்பந்தப்பட்ட விவரங்களை அறிவது பற்றிய மிக முக்கியமான கேள்வி ஒன்றை பரீட்சித் மகாராஜா. நீங்க பாகவதம் புக் படிக்கணும், கிருஷ்ணா புக் வேண்டாம். கிருஷ்ணா புக் இப்ப பாகவதத்துல 10 மாதாஜி. ஆமா ஆமா, இதுல வந்து இல்ல மாதாஜி இல்லையா யார்கிட்டயுமே?
சரி, ஓகே. நான் அப்ப இதுல இருந்து எடுக்கட்டுமா? நோ ப்ராப்ளமா? நான் கொண்டு வரல மாதாஜி, நான் வேற நானும் இடத்துல இங்க இருக்கேன். ஊருக்கு கொண்டு மக வரல. வீட்டுல இருக்கேன் மாதாஜி, நோ கொண்டு வரல. ப்ராப்ளம். ஹரே நோ கிருஷ்ணா. ப்ராப்ளம். நான் இங்க இங்கிலீஷ்ல இருந்து அப்படியே தமிழ்ல எடுத்துரைக்கிறேன். பரவாயில்ல. ஓகே ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி. வேதா பேஸ்ல வேணா எடுத்துக்கலாம். அப்புறமா என்ன பண்ணுங்க, நீங்க ஒரு 2 வாரம் வந்து இதை வந்து 2-3 வாரம் வந்து கண்டினியூஸா எல்லாரும் கடகடான்னு ஒரு வாட்டி படிங்க. இந்த அத்தியாயம் முடிச்ச பிறகு நான் டைம் கொடுக்குறேன். ஓகே, அப்போ ஓகே மாதாஜி. நீங்க கேட்டுட்டு அதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா ஈஸியா புரியும். ஹரே கிருஷ்ணா. முடிச்ச ஓகே பிறகு நம்ம மாதாஜி. படிக்கலாம். இப்ப என்னன்னா அது வெறுமனே நம்ம படிக்கிறதுக்கு வேணா நான் கூட ஜாயின் பண்றேன், ஏன்னா நானும் கேட்டுக்கிறேன். ஓகே, சோ கிருஷ்ணா ஓகே புக்லயே மாதாஜி. வாசிக்கலாம். ஆனா இப்போதைக்கு நம்ம இந்த இதுல இருந்து வேதாபேஸ்ல இருந்து நம்ம இந்த அத்தியாயத்தை முடிக்கலாம். அப்பதான் அந்த புக்ல என்ன சம்மரியா பிரபுபாதர் கொடுத்திருக்காரோ அது புரியும். ஏன்னா இது ரொம்ப டஃப்பான டாபிக்கா தெரியறது, நிறைய தத்துவங்கள் இருக்குது. சோ அதை வந்து நம்ம தத்துவங்கள் தான், ஃபுல்லா தத்துவம். அதனால நம்ம அதை அப்படியே தான் This chapter presents the prayers of by the personified Vedas glorifying the personal and impersonal aspects of Lord Narayana. அதாவது பகவானுடைய வெக்தம் அவ்யக்தம், அதாவது வெக்தம்னா நமக்கு தோன்றும் இல்லையா, தோன்றக்கூடியது, பார்க்கக்கூடியது. அவ்யக்தம் என்றால் நம்மளால பார்க்க முடியாதது இல்லையா. ஸோ அன்மேனிஃபெஸ்டட், மேனிஃபெஸ்டட். ஸோ அந்த ரூபத்தை வந்து இந்த வேதங்கள் ரூபம் கொண்ட அந்த வேதம் வந்து பகவானுக்கு புகழாரங்கள் சூட்டுறத வந்து பிரார்த்தனைகளாக வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இந்த அத்தியாயத்துல. ஓகே, ஏதாவது டவுட் இருக்கா இந்த வரியினுடைய கருத்துல? எதுவும் இல்லைல்ல. ஓகே, இங்க பரீட்சித் மகாராஜா asked Srila Sukadeva Goswami how the Vedas can directly refer to the supreme observer. அதாவது வேதங்கள் எவ்வாறு வந்து நேரடியாக சம்பந்தம் படுறது பகவானோட அப்படிங்கறது வந்து கேட்கிறார். அதாவது பிரம்மன் இந்த நிலையில வந்து அப்சல்யூட் பூரணத்தினுடைய உண்மை இல்லையா, இதோட எவ்வாறு வந்து சம்பந்தம் படுது அப்படின்னு பரீட்சித் மகாராஜ் வந்து சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட கேட்கிறார். சின்ஸ் த வேதாஸ் டீல் வித் மெட்டீரியல் ரிலம், வேதங்கள் இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய இந்த குணங்கள் கொண்ட இந்த இந்த உலகத்தையுமே அது வந்து செயல்படுத்த வைக்க, அப்படி செயல் இல்லை, செயல்படுத்த வைக்குன்னு சொல்ல முடியாது, அதனோட வந்து செயல்படுகின்றது இல்லையா. இப்போ நம்ம இங்க எல்லாமே என்ன பண்றோம், நாம கூட வேத சாஸ்திரங்கள் அடிப்படையில எல்லாமே செயல்படுறோம் இல்லையா. எல்லாத்துக்குமே மூல காரணம் வேத சாஸ்திரம். ஸோ இந்த இந்த பிரபஞ்சமே வேத சாஸ்திரத்தினுடைய அடிப்படையில தான் நாம வந்து செயல்படுறோம். அதுதான் எப்படி வந்து பகவானோட டைரக்டா அது வந்து சம்பந்தப்பட்டிருக்கு. ஏன்னா அது பௌதிகத்தோடையுமே சம்பந்தப்பட்டிருக்கு இல்லையா. வேதங்கள் என்பது அதாவது பௌதிகமற்ற நிலைக்கெல்லாம் அப்பாற்பட்டது இல்லையா. வேதங்கள் யார்கிட்ட இருந்து கடவுளால் சொல்லப்பட்டது இல்லையா. ஆபௌரேஷம் இல்லையா. ஆனா அது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்றத ஒரு கருத்தோட தான் இங்க வந்து பரீட்சித் மகாராஜ் வந்து கேட்க ஆரம்பிக்கிறார். பிரம்மன் இஸ் கம்ப்ளீட்லி இல்லையா, பிரம்மன் எனக்கூடிய நிலை இல்லையா, அது இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலை அப்படிங்கறது பேஸ் லெவல்ல இருந்தே நாம படிக்கிறோம் இல்லையா. சோ அதையுமே இந்த இடத்துல பாக்குறோம். இன் ரிப்ளை, இதற்கு விடையாக வந்து Sukadeva Goswami described an ancient encounter between Sri Narayana Rishi and Narada Muni at Badrigashram. இதுக்கு வந்து விடை கொடுக்கறதுக்கு வந்து அவர் வந்து சரியான விடை கொடுக்கணும்ல, அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு விடை கொடுக்கணும். அதுக்காக வந்து நரநாராயண ரிஷி யாருன்றது நமக்கு தெரியும். யார் அவங்க? நரநாராயண ரிஷி கடவுளுடைய அவதாரம் மாதாஜி, அர்ஜுனனும் பகவான் மாதாஜி. ஆமா இல்லையா. நர என்பது அர்ஜுனரை குறிக்கும், நாராயணர் என்பது பகவான் கிருஷ்ணரை குறிக்கும் இல்லையா. சோ இவங்க 2 பேரும் என்ன பண்ணுவாங்க, அந்த சகசர கவசனை வந்து மாறி மாறி தபசிந்து, யாருடைய பிள்ளைகள் அவங்க, யாருடைய பிள்ளைகள்? படிச்ச மாதாஜி, ஃபேமஸான அவங்க இல்லையா. ஐ திங்க் அதித்தி தான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு. ஒரு முறை கன்ஃபர்மேஷன். அதித்தி நாராயண, அது ஒரு பெரிய கதையும் இருக்கு அதுக்கு. இவங்க 2 பேரும் மாறி மாறி என்ன பண்ணுவாங்கன்னாக்கா டிவைன் பிரதர்ஸ் இல்லையா. ரெட்ட குழந்தைகள்னு சொல்லுவாங்க. ஆமா ஓகே. மார்கண்டேயா பிரேயர்ஸ் இருங்க, இங்க கிருஷ்ணா கான்சியஸ்ல எல்லாம் கரெக்டா சொல்லி. நரநாராயண ரிஷி வேறு யாருமே கிடையாது, பகவான் கிருஷ்ணர் தான் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, பாகவதம். சோ யாரு appeared in the dynasties இல்லையா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் பிரம்ம மகாராஜனின் மனைவிக்கு
நரன் நாராயணன் என்னும் இரட்டை குழந்தைகளாக அவதரித்தார் யார் அப்படின்னு. யாரு அந்த யார் அந்த இது 4வது அவதாரத்தில் பகவான் தர்ம மகாராஜனின் மனைவி தர்ம மகாராஜா. கரெக்ட் கரெக்ட். மூர்த்தின்னு போட்டு மூர்த்த என்னவோ பேரு மாதாஜி, அந்த அம்மா பேரு தெரியல. ஓகே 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 ஃபைன். ஐ திங்க் ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல வரும்னு நினைக்கிறேன். ஓகே ஆமா மாதாஜி, ரெட்டை குழந்தைகளாக ரெட்டை குழந்தையா தான் பிறப்பாங்க அவங்க. ஓகே, அது பெற்றோர்கள் பேர் நம்ம அப்புறம் நாளைக்கு கூட பாத்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம இதை பார்க்கலாம். ஓகே, நர நாராயண ரிஷிகள் எப்படின்னாக்கா இவங்க 2 பேரும் தபஸ் பண்ணக்கூடியவங்க. ஸோ சகசர கவசனால வந்து ரொம்பவுமே வந்து அவனுக்கு சகசர கவசம் என்றால் 1000 கவசங்களால் அவன் வந்து ரட்சிக்கப்பட்டு இருக்கான். ஸோ அவனை வந்து வெல்லணும் இல்லையா, அவனை கொல்லணும். வெல்றதுன்றது என்ன, அவனை கொல்லுவதுதான். இவ்வாறாக ஒரு முறை நரா என்ன பண்ணுவான்னாக்கா தபஸ் இருந்து தவ வலிமை பெற்றுருவான். அவன் அந்த அந்த சமயத்துல வந்து நாராயணராக இருக்கக்கூடியவர் வந்து அந்த அசுரனோட வந்து போர் புரிவார். ஒவ்வொரு முறையுமே வந்து அவனுடைய ஒரு கவசம் வந்து எடுக்கப்படும் அவனிடத்துல இருந்து. இப்படி குறைய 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 கடைசியில வந்து அதாவது இறுதியில வந்து அதாவது அந்த சகசர கவசம் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா இவரை வந்து யார் போட்டி, அதாவது அந்த ஒரு கவசத்தை வந்து எடுத்துட்ட பிறகு இவர் என்ன பண்ணுவாங்கனாக்கா இவனை வந்து அதாவது நாராயண ரிஷியை வந்து கொள்வார். ஸோ மீண்டும் வந்து இந்த தபஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த நரன் என்ன பண்ணுவார்னா இவரை உயிர் தெழுவார். அவரை உயிர்ப்பிச்சு அப்படின்னா என்ன, இதெல்லாமே வந்து இறைவனுடைய லீலைகள் தான். இதை நம்ம வந்து எப்படி மரணித்தவனை வந்து இன்னொருத்தர் வந்து எழுப்ப முடியும், எப்படி உயிர் கொடுக்க முடியும், இதெல்லாம் நம்ம நம்முடைய பௌதிக தளத்துல இருந்து நோக்க வேண்டாம். ஏன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் டிவைன் டிரான்ஸ்டென்டல் நிலையில இருந்து இல்லையா. ஸோ எவ்வாறு வாராக அவதாரம் பன்றியினுடைய உடல்ல இருக்கக்கூடிய தண்ணீர் நம்ம மேல பட்டா நமக்கு என்ன இருக்கும், நாற்றம் தான் அடிக்கும் இல்லையா. ஆனா பகவான் வாராகராக வந்தப்போ அது எல்லாமே வந்து ஸ்பிரிச்சுவல் வாட்டர்ஸ். அந்த அந்த நறுமணமே வந்து அதாவது ரிஷி முனிகளால வந்து பாத்தீங்கன்னாக்கா பேசிலுத்து போகக்கூடிய நறுமணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஓகே, ஸோ நம்ம பௌதிக தளத்தை விடுத்து ஆன்மீக தளத்துல இருந்து தான் அனைத்துமே நோக்க வேண்டும். ஏன்னா நம்ம பேசக்கூடியதே வந்து சப்ஜெக்ட் மேட்டர் எது, ஆன்மீகத்தை பற்றி. அதனால பௌதிக நோக்கத்துல நாம அதை நோக்கக்கூடாது. இப்போ இந்த நரன் என்ன பண்ணுவாருனாக்கா அவன் வந்து இந்த சகசர கவசனோட தவ வாழ்க்கையை வந்து முடியும் பொழுது எழுந்து அவனோட அவனுக்கும் கர்ணனுக்கும் இல்ல மாதாஜி சம்பந்தம். ஆமா அவன் தானே. ஆமா இருங்க நான் சொல்றேன். சோ ஒரு வாட்டியுமே இந்த சகசர கவசனுக்கு வந்து அந்த போர்னுடைய இருவருக்கும் நடையில நடக்கக்கூடிய அந்த போர்னுடைய விளைவால ஒரு கவசத்தை வந்து அவன் இழப்பான். அதன் பிறகு இருவருக்குமே வந்து சண்டை மூண்டு இவருடைய அதாவது ஒரு முறை நரக்கும் ஒரு முறை நாராயண ரிஷிக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து இந்த நினைவிழக்கக்கூடிய இந்த நிலை சில இடங்கள்ல வந்து மரணம் என்று கூட சொல்றாங்க. இந்த இவருடைய தவ வலிமையால அவரை வந்து எழுப்பி அவரை வந்து தவம் பண்ண போவார். எழுந்த பிறகு அவரும் அந்த ஸ்பிரிச்சுவல் பவர்ஸை கெயின் பண்ணுவார். அந்த தவ வாழ்க்கை முடிகிற வரைக்கும் இவங்க கண்டினியூஸா வந்து இந்த சகசர கவசனோட போடு புரிவார். இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து அவனோட சண்டை போட்டு அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த கவசமா இருக்கக்கூடிய 1000 கவசங்கள்ல 999 கவசங்களையுமே அவங்க எடுத்துடுறாங்க. சோ அவன் எல்லாத்தையும் அந்த 999 கவசங்களை இழந்து விடுகின்றான். சோ மீத இருக்கிறது ஒரே கவசம். அடுத்து அவனோட போர் புரியக்கூடிய யாரா இருந்தாலும் அவனை வந்து கொல்லத்தான் போறாங்க. அது அவனுக்கு தெரிந்த போது அவன் என்ன பண்றான், சூரிய பகவானுக்குள்ள சூரிய கிரகத்துல போய் அவன் வந்து ஒளிஞ்சுக்கிறான். ஓகே, அப்போ வந்து தவிர்க்க விட்டதுதான் வந்து பின்னாடி வந்து கர்ணனாக வந்த பொழுது அவனுக்கு வந்து அந்த அசுரனுடைய பலன்களாலதான் அவன் நிறையவே துன்பப்படுகிறான். அவனுடைய பிறவியும் இழிவாக, ஏன்னா அந்த குவாலிட்டி இல்லையா, அவன் சூத்ரா அவன் வந்து உயர்வான ஒரு இடத்துல வந்து பிறக்கிறதுக்கான காரணம் வந்து அவன் சூரிய பகவானோட சம்பந்தப்பட்டதால் அந்த கிரகத்துக்கு போனதால. அதே வந்து அவன் வந்து தாழ்வாக அவன் வந்து ஒரு வாழ்க்கை அமைய பெறுவதற்கு காரணம் அவனுடைய முந்தைய ஜென்மத்துல அவன் செய்திய அந்த அசுரனாக அவன் ஆற்றிய கர்மங்கள் தான் இல்லையா. அதனால இப்ப அசுரர்கள் ஆட்டுறது அப்போ இந்த காலத்துல நாமளே அசுர சுபாவங்களோட ஆட்டிட்டு இருக்கோம் இல்லையா. அதனால நமக்கு இழிவான ஒரு பிறவி வருதுன்னா அதுக்கு நாம முந்தைய பிறவில நாம தகாத செயல்கள் எல்லாம் நாம் செய்திருப்போம். ஸோ அதனாலதான் நம்ம இப்போ வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறதுன்றத ஒவ்வொரு ஜீவனுமே புரிஞ்சுக்கணும். நாம எத்தனை பேரை மோசம் பண்ணியிருப்போம் இல்லையா. அதே மாதிரி கஞ்சத்தனமா இருந்து அடுத்தவங்களுடைய ஆஸ்திகளை அபகரிச்சிருப்போம். இந்த மாதிரி எல்லாம் ஒரு செயல்கள் இருக்கிறவங்க அடுத்த பிறவி சூத்ரர்களாக பிறக்கக்கூடியது, காசுக்கே பஞ்சமாக இருக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவாங்க. எல்லாமே ஆப்போசிட்டா தான் நமக்கு கிடைக்கும்.
நாம செய்த பாவத்தினுடைய விளைவு தான் நாம மற்றொரு ஜென்மத்துல நாம அனுபவிக்குவோம். ஸோ இதை நாம நன்னா புரிஞ்சிருந்தாலே யாரையுமே நாம ஏமாற்றக்கூடிய அந்த குணாதிசயம் நமக்கு வராது. ஸோ இவ்வாறாக ஒரு கவசத்தோடு சென்ற அவன்தான் பிற்காலத்துல வந்து ஆஹ் அவன் அவன் வந்து சூரிய பகவான் சூரிய கிரகத்துக்குள்ள போனதுனால ஒரு புனிதமான ஒரு தாய்க்கு வந்து பிறக்க வேண்டிய ஒரு இது ஏற்பட்டது. ஆனால் அந்த பிறப்புமே அவன் வந்து நல்ல ஒரு இதுல வந்து போகிறதுக்காக வந்து அவனுக்கு வாய்ப்பில்லாம போனதுக்கான காரணம் அவனுடைய முந்தைய ஜென்மம். இதை நாம் அனலைஸ் பண்ணணும் இல்லையா, அவன் செய்த தவறுகள். ஸோ அசுரனாக இருந்து அவன் ஆற்றிய செயல்களால் அந்த துன்பத்தை வந்து அனுபவிக்கிறது தான் அவன் வந்து இழிவான ஒரு நிலையில வந்து அவன் பேசப்பட்டு இல்லையா, ஒரு சூத்திரனாக பேசப்பட்டு இந்த மாதிரி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டான். இறுதியில வந்து அதே கிருஷ்ணரும் அர்ஜுனரால தான் வந்து அவன் கொல்லப்படுகின்றான். அப்பவே கொன்று முடிஞ்சிருந்தா அவன் வேலை முடிஞ்சிருக்கும். ஆனா அந்த ஒரு பாகம் வந்து இருந்ததால, ஒரு கவசத்தோட அவன் இருந்ததால தான் அந்த மாதிரி ஆயிற்று. ஸோ அதே மாதிரிதான் அவனுக்கு அந்த கவச குண்டலங்களோடய அவன் வந்து பிறக்கிறது ஆக்சுவலி. ஸோ அப்போ அவங்க இவங்க எல்லாருமே வந்து இங்க சுகதேவ கோஸ்வாமி இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போறாராம். யாருக்கு நடுவுல நரநாராயண ரிஷி மற்றும் நாரத முனிவருக்கு இடையில பத்ரிகாசிரமத்துல வந்து நடந்த நிகழ்வு. ஸோ அந்த அந்த புனிதமான தலத்திற்கு வந்து நாரத மகிழ்ச்சி சென்ற பொழுது ஃபவுண்டட் லார்ட் இந்த நரநாராயண ரிஷி வந்து அங்க இருக்கக்கூடிய நல்ல எக்ஸால்டட் ரெசிடென்ஸ்னாக்கா ஞானத்தில் அந்த மனிஷி நாம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. 2nd கேண்டோல 3rd சாப்டர்ல வருது. அதாவது தாட்ஃபுல் பர்சன் அப்படின்னு அர்த்தம். ஓகே, மனிஷி நாமனாக்கா யோசிக்கக்கூடிய திறமை கொண்டவர்கள். நம்மளாம் நிறைய யோசிக்காமலே நிறைய டிசிஷன்ஸ் எடுப்போம் இல்லையா, ஆனா ஆழ்ந்து சிந்தித்து எடுக்கக்கூடிய அந்த அத்தகையவர்கள் வந்து எதையுமே வந்து அடுத்தவங்களுக்குமே வந்து அதாவது ஞானதலத்தில் நிலை பெற்றால்தான் அந்த சிந்திக்கக்கூடிய திறனுமே வரும். அந்த பத்ரிகாசிரமத்துக்கு கிட்ட வந்து ஒரு கிராமம் கலாப்பா அப்படிங்கிற ஒரு கிராமம். அங்கே வந்து அங்க இருக்கக்கூடிய நல்ல ஞானத்தில் மேன்மையுற்ற அத்தகைய அந்த மக்கள் வந்து அங்க சூழ்ந்து இருக்காங்க. ஸோ நரநாராயண ரிஷிக்கு வந்து அவர்கள் தனை வழங்கி இல்லையா, நாரதர் வந்து அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வியை வந்து சமர்ப்பிக்கிறார். ஸோ நரநாராயண ரிஷி யாரு, பகவான் தான். ஓகே, அதுக்கு பதில் வந்து நரநாராயண ரிஷி என்ன சொல்றார், ஹவு திஸ் வெரி கொஸ்டின் ஹாஸ் பீன் டிஸ்கஸ்ட் லாங் எகோ அலாங் வித் த கிரேட் சேஞ்சஸ் இன் ஜனலோகா. இதே கேள்வியை வந்து ஜனலோகத்துல வந்து முன்னாடி விசாரிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு ரெஃபரன்ஸை வந்து நரநாராயண ரிஷி சொல்றார். ஒன்ஸ் திஸ் சேஞ்சஸ் அங்க ஜனலோகத்துல நடந்ததை இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. அந்த முனிவர்கள் ஸோ அவங்களுக்குமே வந்து இன்குவிஸ்டிக்னாக்கா கேள்வி உடையோர். அவங்களுக்கு ஒரு கேள்வி பகவானுடைய அதாவது அந்த பூர்ணத்தினுடைய உண்மையை பற்றியான இயற்கை, அந்த இயற்கை எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட கேட்குறாங்க, சனகா சனாதனா இல்லையா, சனத்குமாரா, அதை சனந்தனா குமாரான்னு சொல்லியிருக்காங்க ஸ்பெல்லிங். ஓகே, அவங்க கிட்ட வந்து இந்த டாபிக்கை வந்து வைக்கிறாங்க. ஸோ பகவானுடைய இயற்கை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவருடைய பூர்ணத்தினுடைய உண்மையை பற்றி தெரிஞ்சுக்கணும் இயற்கையாக அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அந்த சனாதனன் குமாரர் வந்து நிறைய அதாவது சொல்றார். அவர் வந்து எவ்வாறு வந்து ரூபம் கொண்ட வேதம் வந்து அப்பியரிங் ஆஸ் த ஃபர்ஸ்ட் எமினேஷன், அதாவது முதல்ல வெளியில வர்றது படைக்கும் காலகட்டத்துல முதல்ல வெளியே வர்றது எது, வேதங்கள். எங்கிருந்து, இந்த நாராயணன் அவருடைய சுவாசத்திலிருந்து. அது வந்து ரிசைட்டட் பிரேயர்ஸ், அந்த வேதங்கள் வந்து என்ன பண்றது, பகவானுடைய புகழ் ஆரங்களை வந்து பாடுகின்றது. பஸ் பிஃபோர் த கிரியேஷன், அதாவது இந்த படைக்கும் காலத்துல வந்து வேற எதுவுமே படைக்காததுக்கு முன்ன அவருடைய சுவாசத்திலிருந்து வரக்கூடிய அந்த ரூபம் கொண்ட வேத அக்ஷரங்கள் எல்லாமே வந்து என்ன பண்றது, பகவானுடைய புகழை பாடுகின்றது. அதன் பிறகு இந்த சனந்தனா என்ன சொல்றாருனாக்கா, ப்ரொசீட் டு ரிசைட் திஸ் எலாபரேட், அந்த ரூபம் கொண்ட வேதத்தினுடைய பிரார்த்தனைகளை தான் இப்போ வந்து அவர் எடுத்துரைக்கிறார். ஸோ இங்கே ஜனலோகத்தில் இருந்த மக்கள் எல்லாருமே அதை கேட்டு யாரிடத்திலிருந்து அது கேட்டுட்டு இருக்காங்க, சனந்தனா எனக்கூடிய அந்த அவர்கிட்ட இருந்து கேட்டுட்டு இருக்கார். ஸோ அவங்களுக்கு விச் என்லைட்டட் தேம் டூ, அதனால் அவர்கள் பகவானுடைய இயற்கை வந்து உண்மையான இயற்கையை வந்து புரிந்து கொள்றதுக்கான வாய்ப்பு கிடைத்தது என்று அவர்கள் பிறகு அவர்கள் அந்த சனந்தன குமாரருக்கு வந்து மரியாதைகளை செலுத்தினார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாரத முனி இதை கேட்ட பிறகு அவருக்குமே அது வந்து திருப்தி வந்தது. ஸோ யார்கிட்ட இருந்து கேட்டுட்டு இருக்காரு, நரநாராயண ரிஷி கிட்ட இருந்து கேட்டுட்டு இருக்காரு. தஸ் நாரத ஆஃபர்ட், அவருமே வந்து
நரநாராயண ரிஷிக்கு வந்து தன்னுடைய நமஸ்காரங்களை தெரிவிச்சு விட்டுட்டு அங்கிருந்து வந்து அவருடைய சீடனா இருக்கக்கூடிய வேதவியாசரை வந்து காணச் செல்கிறார். அங்கே சென்று நரநாராயண ரிஷி கிட்ட அவர் எதை கேட்டறிந்தாரோ அதை அப்படியே வேதவியாசருக்கு வந்து எடுத்துரைக்கிறார். ஓகே, புரிஞ்சுதுங்களா? இதெல்லாமே வந்து நம்ம பேக்ரவுண்ட் ஸ்டோரி, நம்ம அந்த புக்ல டைரக்டா கிடையாது இல்லையா, இங்க படிச்சாதான் வரும். ஏதாவது டவுட் இருக்கா? எனி டவுட்? ஓகே, ஃபைன். பரிஷித் கேட்கிறார், வேதங்கள் வேதங்கள் எவ்வாறு வந்து பகவானை வந்து நேரடியாக, அதாவது அவருடைய புகழாரங்களை பாடக்கூடியது. ஸோ அதாவது who cannot be described in words. பகவானை நம்மளால வார்த்தைகளால புகழாரம் சொல்ல முடியாது. ஆனா வேதங்கள் வந்து பகவானுடைய, நம்ம எல்லாம் படிக்கிறோம் இல்லையா, இது எல்லாமே என்னது? வேதங்கள் தான். இதுல எத்தனை புகழாரங்கள் இருக்கு இல்லையா பகவானுக்கு. இவை அனைத்துமே பகவானுக்கு வந்து சமர்ப்பிக்கப்படுகிறது. யார் மூலியமா? ரூபம் கொண்ட வேதத்தினால. ஸோ the Vedas are limited to describe the qualities of material knowledge. ஆனா இந்த பௌதீக இயற்கையினுடைய, அதாவது தன்மையை வந்து வேதங்கள் வந்து எடுத்துரைக்கிறது வந்து குறைவு. ஸோ நம்ம இந்த பௌதீக இயற்கை வந்து ஒரு தற்காலிகமான இடம் இல்லையா, படைக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது இல்லையா, ரட்சிக்கவும் படுகிறது. இதெல்லாம் இவ்வளவுதான் நம்ம வந்து இந்த உலகத்தை பற்றியுமே, அதுவுமே பகவானுடைய பகிரங்க சக்தியால் செயல்படுகிறது என்பது எல்லாமே நம்ம படிக்கிறோம். பட் the supreme is devoid of this. ஆனா பகவானுக்கு இந்த பௌதீக இயற்கைக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா அவர் தெய்வீக நிலையில் இருக்கு. பீயிங் டிரான்சிடென்டல் அப்படின்னா தெய்வீக நிலையில இருக்கார். எதுக்கு வந்து எதனோட கம்பேர் பண்ணும்போது, இந்த பௌதீக இயற்கையை வந்து நாம வந்து இந்த பௌதீக இயற்கையை படைப்பதற்கும் மூல காரணம் அதனுடைய விளைவு இல்லையா, காஸ் அண்ட் எஃபெக்ட். ஸோ இவை எல்லாமே இருந்தாலுமே அவர் இந்த இந்த என்னது தெய்வீக நிலையை பற்றி எடுத்துரைக்கிறார். ஓகே, ஸோ இப்போ பர்பட்ல வந்து ஸ்ரீதர் சுவாமியினுடைய பிரேயர் இதுக்காக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம். வாகீஷ யஷ்ய வதனே லக்ஷ்மீர் யஷ்ய சவக்ஷசி யஷ்யாதே ஹிருதயே சம்வேதம் நரசிம்மம் அஹம் பஜே. எல்லாமே இது வந்து பிரேயர்ஸ் இல்லையா. ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல நாம பிரேயர்ஸ் பண்ணணும் இல்லையா. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காய தேகே யத்கிருபாதம் அஹம் வந்தே பரமானந்த மாதவம் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய ஈஸ்வரம். ஸோ இதை ஏன் சொல்றேன்னாக்கா, யூ ஷுட் பிகம் ஏ குட் ஒரேட்டர். நல்ல ஒரு பேச்சாளரா வரணும். பகவானுடைய புகழாரங்களை பாடுவதற்காக சொல்லப்படுவது இந்த மந்திரம். ஓகே, அது மாதிரி இப்போ ஸ்ரீதர் சுவாமியினுடைய வியாக்கியானத்திலிருந்து இதை வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த கருத்து என்னன்னாக்கா, ஐ வர்ஷிப் லார்ட் நரசிம்மா within whose mouth reside the great masters of eloquence. அப்படின்னா பேச்சு திறமை. அதாவது எடுத்துரைச்ச இந்த வார்த்தை வந்து நேத்துடைய ஒன் ஆஃப் த கிளாஸஸ்ல நான் கேட்டது. ஆக்சுவலி ஒரு நிமிஷம், பாகவதம். அப்பப்ப எழுதி வச்சுக்கிறது உங்களுக்கு எல்லாம் சொல்லணும்ன்றதுக்காக. மங்களாச்சரணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொருத்தருமே வந்து மங்களாச்சரணம் பாடுறதுதான். ஸோ இங்க சுகதேவ கோஸ்வாமியுடைய அதாவது எவ்வளவுனா 14 லட்சம் வர்சஸ் வந்து நம்ம நேற்று படிச்சோம் இல்லையா மகாபாரத. அதுல அப்படியே அவர் வந்து அவரை பேச பேச வந்து எல்லாருமே வந்து அப்படி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை வந்து ஏற்படுத்துமா. ஸோ அந்த மாதிரி ஈர்க்கப்படக்கூடியவர். ஏன்னா அவர் பிறக்கும் பொழுதே அவர் வந்து விடுதலை அடைந்த தன்மையில இருந்தவர் இல்லையா. ஸோ அந்த விடுதலை அடைந்த தன்மையில இருந்த அவர் வந்து, ஸோ அதாவது பியூர் இங்க ஹிருதயத்துல யாருக்கு அந்த தூய்மை இருக்கிறதோ அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள்லுமே அந்த புனிதத்தன்மை வரும். ஸோ ஒரு பேச்சாளர் வந்து, அதாவது பௌதீக பேச்சாளரை பத்தி நான் சொல்லல, ஆன்மீக பேச்சாளர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் வந்து அடுத்தவங்க கேட்கிற மாதிரி இருக்கணும்னா இங்க ஹிருதயத்துல தூய்மை என்பது இருக்கணும். அது எப்ப வரும்னா பக்தி தொண்டுல நம்மள நாம முழுமையா ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுதுதான் வரும். அது வந்து பேச்சுல வந்து வரும். இது எதுக்குனாக்கா, சுகதேவ கோஸ்வாமி எடுத்துரைச்சது போல யாருமே எடுத்துரைக்கல. கிரேட் மாஸ்டர் ஆஃப் எலோக்கியன்ஸ் அப்படின்னா, எலோக்கியன்ஸ் அப்படின்னும் போது இந்த பேச்சு திறமையை பற்றி சொல்றேன். ஓகே, சொல்லக்கூடிய விதத்துல தெய்வீக அந்த அந்த தன்மை வந்து அதுல வந்து குடிக்கொண்டு இருக்கிறது.
ஸோ இந்த நரசிம்மர் வந்து யாருடைய இதுல இருக்காங்க? ஆக்சுவலி எல்லோருடைய நாவிலுமே இருக்கணும் நரசிம்மர். என்ன தங்கு தடையின்றி இறைவனுடைய புகழ் ஆரங்களை எடுத்துரைப்பதற்கு இறைவனுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் நாம் இதை வந்து பேச முடியும் இல்லையா? அப்பான் ஹூஸ் செஸ்ட், ஹிருதயத்து மேல யார் இருக்கிறது? தாய் இல்லையா? அதாவது லக்ஷ்மி தேவி. அண்ட் வித்தின் ஹூஸ் ஹார்ட்ஸ் ரிசைட்ஸ் த டிவைன் பொட்டன்சி ஆஃப் கான்சியஸ்னஸ். அதாவது இந்த யஷ்யாஸ்தே ஹிருதய சம்வித் இல்லையா? உணர்வு. சம்வித்னா என்ன? உணர்வு இல்லையா? சாந்தினி, அலாதினி, சம்வித், இது 3 படிக்கிறோம் இல்லையா? சோ அந்த சம்வித்ன்றது என்னது? உணர்வு, லைஃப் இல்லையா? அதாவது உணர்வு அப்படின்றது. சோ இதுக்குள்ள இருக்கிறது யாரப்பா? பரமாத்மா இருக்கார் இல்லையா? அவர் தான் லைஃப், அவர் தான் வந்து டிவைன் பொட்டன்சி ஆஃப் கான்சியஸ்னஸ். நம்மள இப்போ இந்த ஜீவாத்மாவை வந்து பிராணன் விடுறதுக்கான அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறதே அவர் தான். அவர் கொடுக்கலன்னா நம்ம சுவாசிக்கவே முடியாது. அது நம்ம கையிலே கிடையாது. அவ்வளவு டிபெண்டன்சியா இருக்கக்கூடிய கடவுளை நாம திரும்பி பார்க்கறதே கிடையாது. நம்மனா நீங்களும் நானும் கிடையாது. நம்ம அட்லீஸ்ட் இந்த வாய்ப்பானா கிடைச்சிருக்கு இன் ஜென்ரலா. ஓகே, நம்ம ஏதோ ஒன்று அட்லீஸ்ட் அந்த வாசப்படியாவது மிதிச்சிருக்கோம் இல்லையா? நாம கிரேட் பர்சனாலிட்டி இல்லைன்னாலும் அட்லீஸ்ட் வாசப்படி மிதிக்கிறதுக்கான ஒரு அவகாசத்தை பகவான் கொடுத்துருக்கார், குரு பரம்பரை கொடுத்துருக்கு. ஆனா அதையுமே இல்லாதவங்க எத்தனையோ பேர் நம்ம கண்ணு முன்னாடியே நடமாடிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு மனசு கருணையால அவங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் கண்டிப்பாக இருக்கும். இருக்கா இல்லையா? நமக்கு கண்டிப்பா இருக்கு இல்லையா? நம்ம பிள்ளைங்களே கூட வந்து அந்த அந்த அளவுக்கு பக்தியில வரலையேன்றத வந்து நம்ம மனசுல இருக்கு. ஆனாலும் பகவான்கிட்ட நாம அதை பிரார்த்திச்சுக்கணும், அவ்வளவுதான். அவருடைய கருணை இருந்தா அவங்க எனி மொமெண்ட் நம்மளை விட மேன்மையா போகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். சோ அதை உணர வேண்டும். ஒவ்வொரு க்ஷணமே நாம் இறைவனை வந்து சார்ந்து இருக்கின்றோம் என்ற உணர்வு நம்ம மனசுல எழணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கலி இறை உணர்வு மீது இருக்கக்கூடிய முக்கியத்துவம் முதன்மையாகும். ஓகே, வாக் ஈஷா யஷ்ய வதனே, அதாவது ஈஷா என்றால் என்ன? கட்டுப்படுத்துபவர் இல்லையா? சோ மேலும் லக்ஷ்மீர் யஷ்யச பக்ஷசி, லக்ஷ்மி ஹிருதயத்தை யார் இருக்கிறது? அந்த லக்ஷ்மி தாயார் இருக்கா. யஷ்யாசி ஹிருதய சம்வித், அதாவது இந்த ஹிருதயத்துக்குள்ள யார் இருக்கிறது? டிவைன் பொட்டன்சி ஆஃப் கான்சியஸ்னஸ் இல்லையா? யாரு அப்படி இருக்கு? அந்த மாதிரி யார் நபர்? அந்த பரம்பொருள். ஓகே, சம்பிரதாய விசுத்தியாய அர்த்தம் சிவாய நிர்பந்த யந்திரிதாக ஸ்ருதி ஸ்ருதி மித வாக்கியாம் கரிஷ்யாமி யதாமதி. So desiring to purify my சம்பிரதாயா, இது வந்து ஸ்ரீதர் சுவாமியினுடைய வியாக்கியானம். நாம அந்த ஆச்சாரியருடைய ஸ்தானத்திலிருந்து அதை உணர்றதுக்கு நாம புரிஞ்சுக்கணும். இது அவருடைய நிலையிலிருந்து கொண்டு அவர் வந்து இதை வந்து அவர் எதை உணர்ந்தாரோ அதை வந்து எடுத்துரை சென்றிருக்காரு ஆக்சுவலி இல்லையா? மேலும் மை சம்பிரதாய டிசைரிங் டு பியூரிஃபை மை சம்பிரதாயா, எவ்வளவு பெரிய ஹிருதயம் என்பதை நம்ம பார்க்கணும் இந்த இடத்துல. சம்பிரதாயம் என்பது மக்களோடு தான் இல்லையா? இப்ப நம்ம பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம் என்பது யாரெல்லாம் ஃபாலோவர்ஸா இருக்காங்களோ அவங்க மொத்தமே வந்து அந்த பிரம்ம கௌடிய சம்பிரதாயம். இதுல எத்தனையோ பேர் வந்து கனிஷ்ட அதிகாரியா இருப்பாங்க, இப்பதான் என்ட்ரி லெவல்ல இருக்கிறவங்களும் இருப்பாங்க இல்லையா? அவங்க எல்லாரையுமே வந்து தூய்மைப்படுத்தணும். எவ்வளவு பெரிய கருணை அந்த ஸ்ரீதர் சுவாமி அவர்களுக்குன்னு பார்க்கணும் இதுல நம்ம இல்லையா? அண்ட் பீங் பவுண்ட் பை டியூட்டி, அதுதான் அவருடைய செயல்படும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமை இல்லையா? ஐ வில் பிரீஃப்லி கமெண்ட் ஆன் த பிரேயர்ஸ் ஆஃப், அவர் சொல்றார். அவருடைய ஸ்தானத்துல இருந்து நாம் இதை பார்க்கும் பொழுது நான் எதுவும் எனக்கு தெரிஞ்சது சொல்றேன். பிரீஃப்லினா கொஞ்சமா உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே, பர்சனிஃபை அப்படின்னா முழுசா நான் சொல்லிடுறேன்னு அவர் எங்கேயுமே சொல்லல. இதுதான் வந்து ஒரு ஹையர் குவாலிட்டி ஆஃப் ஏ ஆச்சாரியா. ஆச்சாரியாவே அந்த மாதிரி நினைக்கும் பொழுது நாமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஓகே, இதை ஃபர்ஸ்ட் நாம தெரிஞ்சுக்கணும். ஐ வில் பிரீஃப்லி கமெண்ட் ஆன் த பிரேயர்ஸ் ஆஃப் பர்சனிஃபைடு வேதாஸ், அதாவது வேதம் ரூபம் கொண்ட வேதத்தினுடைய பிரார்த்தனைகளை பற்றி நான் கொஞ்சமா எடுத்துரைக்கிறேன். டு த பெஸ்ட் ஆஃப் மை ரியலைசேஷன், வண்டர்ஃபுல் சென்டென்ஸ், கரிஷ்யாமி யதாமதிஹி இல்லையா? யதாமதின்னா இன்டெலிஜென்ஸ் இல்லையா? எனக்கு இருக்கக்கூடிய இந்த சிறிய இன்டெலிஜென்ஸ்ல எவ்வளவு எனக்கு தெரியுமோ அதை நான் வந்து உங்களுக்கு சொல்ல போறேன். தட் இஸ் த ஹையர் குவாலிட்டி ஆஃப் ஏ வைஷ்ணவா இல்லையா? எந்த வைஷ்ணவாவுமே வந்து எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லவே மாட்டாங்க இல்லையா?
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். தவறு இருந்தாலும் நீங்களும் உங்களோட கருத்தை சொல்லலாம். இப்படிப்பட்ட பாவம். யார் ஒருத்தர் இந்த பிரசங்கம் கொடுக்குறவங்க வந்து டிபேட்டிங் மைண்ட்ல வந்து பிரசங்கத்தை கொடுக்கவே கூடாது. எனக்கு நான் சொன்னதுதான் ரைட்டுன்னு வந்து நாம ப்ரூவ் பண்ணவும் கூடாது. தட் அண்ட் ஆல் இஸ் அ ராங் வே ஆஃப் ஒரேஷன் ஆக்சுவலி. ஓகே. அதே மாதிரி ஒருத்தர் வந்து பேச்சாளர் பேசிட்டு இருந்தாலும் அவருக்கு உண்மையிலேயே அவருக்கு பெருசாக எதுவும் தெரியவில்லை என்றாலும் உங்களுக்கு தெரிந்த மட்டுக்கு அப்ப அவரையுமே நாம வந்து உயர்வான ஸ்தானத்திலிருந்து வச்சு பார்க்கணும். அப்ப நமக்கு இறைவனிடத்துல நாம சமர்ப்பணம் கொடுக்கிறோம். ஏன்னா அங்க பேசக்கூடியவர் வந்து அவரால பேசப்படுறது கிடையாது, அவரே பேசுறது கிடையாது, இறைவன் அவர் மூலியமா பேச வைக்கிறார் அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்கு வரணும். ஓகே. ரொம்ப லோவரா இருக்கக்கூடிய ஒரேட்டரா இருந்தாலுமே நம்ம அந்த ஒரு பாவத்தை கொண்டு வரணும். இவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க தெரியலையே அப்படின்னு நம்ம அந்த மாதிரியான உணர்வுகள் நம்ம என்னைக்குமே கொண்டு வரக்கூடாது. ஓகே. சோ அதனால நாம ஒருத்தர் அந்த ஸ்தானத்துல வியாசாசனத்துல யார் உட்கார்ந்து இருக்கிறாங்களோ அவங்க வந்து பகவானை பற்றி பேச போறாங்க, பகவானுடைய கருணையால பேச போறாங்க. அதெல்லாமே நம்ம அவ்வாறே புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் பொழுது எக்ஸாக்ட்லி உங்களுக்கு என்ன புரியணுமோ அதை இறைவன் உங்களுக்கு அந்த பேச்சாளர் மூலியமா உங்களுக்கு வந்து கண்டிப்பா கொடுத்துருவார். இது நிதர்சனமான உண்மை. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. ஸ்ரீமத் பாகவதம் புரவைஹி ஷாராத சன்னிவேஷ்டிதம் மாயா துதத் உபாஸ்பிருஸ்தம் உச்சிஷ்டம் உபாசியதே. அதாவது இந்த as much as ஸ்ரீமத் பாகவதம், அதாவது அவர் வந்து has already been perfectly honored by my predecessor explanations. அதாவது அவர் வந்து ஆல்ரெடி பாகவதத்தை வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து ஸ்ரீதர் சுவாமிகளுடைய வியாக்கியானத்தை தான் அப்ரூவரே பண்ணியிருக்காரு ஆக்சுவலி. ஓகே. ஸோ இந்த பிரபோதானந்த சரஸ்வதி கிடையாது. இன்னும் யாரு அவரு இந்த நம்ம சைத்தன்ய சரிதாமிரதத்துல சர்வபௌம பட்டாச்சாரியோட இன்னொருத்தர் யார்? அது ராமானந்த ராய் கிடையாது. இன்னொருத்தர் ஒரு வியாக்கியானம் எழுதுவார். அந்த வியாக்கியானத்தை வந்து படிக்கவே மாட்டார் சைத்தன்ய மகாபிரபு. ஏன்னா அவர் வந்து மாயாவத தத்துவம். ஸோ இஸ் வெரி குட் இன் வேதிக் சாஸ்திரம். அதனால அவர் என்ன பண்ணுவாரு, ஸோ இவர் ஸ்ரீதர் சுவாமி எழுதின வியாக்கியானத்துக்கு அவர் ஒரு எதிர் வியாக்கியானம் எழுதியிருப்பார். அப்படிங்கிறத வந்து டைரக்டா வந்து கமெண்ட்ரி வந்து சப்மிட் பண்ணுவார். ஸோ அப்பவே வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து அந்த வியாக்கியானத்தை படிக்கவே மாட்டார். அதன் பிறகு வந்து ஐ திங்க் யார் மூலியமோ அவர் வந்து ஹீ சேஞ்சஸ் ஆக்சுவலி. அவர் மனது மாறி உணர்ந்தறிந்து மீண்டும் வந்து தான் செய்த தவறை உணர்ந்து அதன் பிறகு அந்த வியாக்கியானத்தை மீண்டும் வந்து திருத்தி எடுத்துட்டு வந்து அந்த ஃபுல் கதை எனக்கு பேக்ரவுண்ட் ஸ்டடி வந்து எனக்கு ஞாபகம் வரல. ஏன்னா ரொம்ப நாள் முன்னாடி கேட்டது. அது கேட்டப்போ ஐ திங்க் யாரு நம்ம என்னண்டி பிரபுஜி தான் கிளாஸ்ல சொல்லியிருக்காரு. ஸோ அந்த காரணங்கள் என்னன்றது எனக்கு கரெக்டா ஞாபகம் வரல. பட் சேலஞ்சிங் மோட்ல எழுதுனது அது. எப்பவுமே ஒரு ஆச்சாரிய வந்து நம்ம வந்து வைஷ்ணவ தனத்துல இருக்கிறவங்களை வந்து அபராதங்கள் செய்யக்கூடாது இல்லையா? ஸோ அவங்களுடைய வியாக்கியானங்கள் தவறு என்று நாம வந்து எடுத்துரைக்கிறதுக்கான அதிகாரம் என்பது நமக்கு கிடையாது. ஸோ அந்த செயலை தான் வந்து பிரபோதானந்த சரஸ்வதியா யாருன்னு எனக்கு தெரியல. ஸோ அவர் வந்து ஐ திங்க் சைத்தன்ய சரிதாமிரதத்துல தான் வருது. நீங்க படிச்சிருப்பீங்களா, இனிமே படிப்பீங்களோன்னு எனக்கு தெரியாது. வரும். படிக்கலன்னா கண்டிப்பா வரும். அது பாஸ்ட் டைம். அதுக்கப்புறம் சைத்தன்ய மகாபிரபு வந்து அவரை வந்து சீடனாகவே ஏற்றுக்கலாம். இதை அறிந்த பிறகு அவர் வந்து யார் மூலியமாக அதை வந்து தெரிய வருது. தெரிய வந்தப்ப அதன் பிறகு அவர் வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து மீண்டும் வந்து, ஏன்னா சைத்தன்ய மகாபிரபுவால அங்கீகரிக்கப்பட்டதா ஸ்ரீதர் சுவாமிகளுடைய வியாக்கியானம். இங்க நம்ம படிக்கிறது எல்லாமே அவருடைய தான். ஓகே. ஸோ இந்த பர்பட்ல இருக்கிறது எல்லாமே அவர் தான் பேசுறார். ஸோ அவருடைய நிலையை அவர் எடுத்துரைச்சுட்டு இருக்கார். அவருடைய பிரார்த்தனைகளை வந்து இந்த இடத்துல சமர்ப்பிக்கிறார். அவர் எதை உணர்ந்தறிந்து நமக்கெல்லாம் எடுத்துரைக்க போறார் என்பதையுமே இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கார். ஸோ அப்படிப்பட்ட ஆச்சாரியருடைய திருவடிகளுக்கு நாம நமஸ்காரங்களை வந்து தெரிவிச்சுக்கணும். ஓகே. ஸோ நம்ம has been perfectly honored by my predecessor's explanation. இல்லையா? அதாவது இவர் எழுதி as much as பாகவதம் has already been perfectly honored by ஸ்ரீமத் பாகவதம் வந்து அவருடைய முன்னோர்கள் அப்படின்னா ஆச்சாரிய இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதெல்லாமே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஐ கேன் ஆல்சோ கேதர் டுகெதர் த ரெமினன்ஸ் ஆஃப் வாட் தே ஹேவ் ஆனர்ட். எவ்வளவு பெரிய மனசுன்னு பாக்குறோம். அதாவது முந்தைய ஆச்சாரியருக்கு ஃபுல் குளோரிபிகேஷன் கொடுத்துட்டார் யாரு, ஸ்ரீதர் சுவாமி. அவங்க என்ன விளக்கங்கள்லாம் கொடுத்திருந்தாங்களோ அதை வந்து நான் வந்து அதாவது பெர்ஃபெக்ட் ஹானர், அதாவது பக்குவமான முறையில வந்து நான் அதை வந்து ஸ்வீகரிக்கின்றேன். அதனால வந்து அவங்களை எழுதியிருக்கக்கூடிய அதை கொண்டு
நான் அதுல இருந்து சிறிய மீதம் இருக்கக்கூடிய அதை வந்து நான் வந்து இந்த இடத்துல வந்து வாட் தே ஹாவ் வாண்டட் அதுல வந்து ஒரு துளி மாதிரி தான் நான் இந்த இடத்துல உங்களுக்கு நான் எடுத்துரைக்கிறேங்கிறது வந்து சொல்றார். ஸ்ரீதர் சுவாமிகளுடைய வியாக்கியானமே மேன்மையானது என்று சொல்லுவாங்க. ஆனா அவரே வந்து எவ்வளவு தாழ்மையான ஒரு நிலையிலிருந்து பேசுறாருன்றத பார்க்கணும். அதுதான் ஒரு பெரிய மகாஜனங்களுடைய சுபாவம். ஸ்ரீல விஸ்வநாத் இப்ப இவரு இன்னொரு ஆச்சாரியார் இல்லையா, ஸ்ரீலா விஸ்வநாத் சக்கரவர்த்தி தவறார். அவர் சொல்றார் இன்வோகேஷன்னா இது வந்து மங்களாச்சரம். ஓகே, மம ரத்ன வனிக் பாவம் ரத்னான்ய அபி அபரி சின்வதா அசந்து சந்தோ ஜிஹ்ரேமி நாஸ்வா ஸ்வாந்தா வினோத கிருத். The saintly devotees may laugh at me for becoming a jewel merchant, though I know nothing about the precious jewels. But I feel no shame, for at least I may entertain them. அதாவது அவருடைய பிரார்த்தனைகள் எப்படின்னா, அவருமே முந்தைய ஆச்சாரியர்கள் இல்லையா, the saintly devotees, அதாவது ஞானிகள், பக்தர்களா இருக்கக்கூடிய ஞானிகள் என்னை பார்த்து சிரிப்பார்கள். நான் எப்படின்னாக்கா, இது ஒரு ரொம்ப மேன்மையான வியாக்கியானங்கள் எல்லாமே பார்த்து நான் எழுதக்கூடிய இந்த வியாக்கியானம், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஒரு புஷ்ப மாதாஜி வந்து ஒரு பெரிய லெவல்ல இருக்காங்கன்னு ஒரு அசியூம் பண்ணிக்கோங்க. ஷீ இஸ் பீன் இந்த ஒரு நம்ம குரு மகாராஜ் லெவல்ல இருக்காங்க ஒரு அசம்ஷன். ஓகே, அவங்க நிறைய வியாக்கியானங்கள்லாம் எழுதியிருப்பாங்க. இப்போ நான் அவங்களுடைய வியாக்கியானத்தின் அடிப்படையில வச்சு நான் அதை புரிஞ்சு அது இன்னும் ஒரு சிம்பிளா நான் அதை வந்து எழுதுனேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் அந்த வியாக்கியானங்கள்ல இது ஒரு ஒன்றுமே கிடையாது. அதுல இருக்கக்கூடியதுல வந்து நான் ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா எனக்கு அதுல இருக்கக்கூடிய முக்கியத்துவங்கள் நிறைந்த அந்த என்னது ரத்தின கற்கள் போன்று இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் வந்து எனக்கு அவ்வளவா புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி கிடையாது. எனக்கு தெரிஞ்ச சில துளி தான் நான் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு முட்டாள், எனக்கு அசிங்கமே கிடையாது. நான் அதை கண்டு நான் அவமானப்படலை. ஏன்னா அவங்க எழுதியிருக்கக்கூடிய வியாக்கியானத்தினுடைய தரம் வந்து மிக உயர்வானது. நான் எழுதியிருக்கிறது வந்து அதுல வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த தரம் என்பது அவங்களோட கம்பேர் பண்ணும்போது ஒண்ணுமே கிடையாது. இருந்தாலும் வந்து ஃபார் அட்லீஸ்ட் ஐ மீ என்டர்டெயின் தெம். ஸோ அதாவது நான் வந்து இந்த வியாக்கியானத்தை வந்து எனக்கு வந்து அசிங்கமே இல்லை. பட் ஐ ஃபீல் நோ ஷேம். இதை பத்தி நான் வந்து வருத்தப்படலை. என்னால அந்த லெவலுக்கு எழுத முடியலன்றதுக்காக நான் வருத்தப்படலை. ஏன்னா எப்பவுமே ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ரிலேஷன் பௌதிக தளத்துல பார்க்கலாம். நம்ம ரிலேஷன் வந்து நம்ம ஒன்றும் பெருசா காசு பணம் இல்லாதவங்களா இருக்கு. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல காசு பணம் இருக்கக்கூடியவங்க வந்து நம்மளுடைய நெருங்கிய சொந்தமா இருக்கும். அவங்க வந்து அவங்களை நம்ம திருமணத்துக்கு அழைச்சிருப்பாங்க இல்லையா. அங்க போகும்பொழுது அவங்க அங்க இருக்கிறவங்க எல்லாருமே பெரிய பெரிய அன்பளிப்புகளா கொடுத்துருப்பாங்க. ஆனா நான் என்ன பண்ணுவேன், எனக்கு முடிஞ்ச ஒரு சிறிதா ஒரு தங்கத்தை வந்து ஒரு கிராம் 2 கிராம் வந்து நான் வந்து அந்த ஒரு சிறிய பெட்டகத்துல கொடுப்பேன் இல்லையா. அப்படி அந்த மாதிரி ஒரு கம்பேரிஷன். அங்க வரவங்க ஒரு 10 சவரத்தை வைக்கிறவங்களா இருந்தாலும் என்னோடது 1 கிராம் தான். அந்த மாதிரி அவங்க எழுதி இருக்கக்கூடிய வியாக்கியானத்துடைய அளவு அந்த அளவுக்கு மகிமை வாய்ந்தது. ஆனா நான் எழுதுனது வந்து ஒரு சிறிய முத்துக்கோ ஒரு பவளத்துக்கோ தான் வந்து ஒப்பிட முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் என்னை வந்து எனக்கு அதனால எந்த ஒரு அவமானமா இருந்தாலும் அதை வந்து நான் ஃபீல் பண்ண அப்படின்னா அவங்களோட தரத்திலோட நான் கம்பேர் பண்ண முடியாது இல்லையா. முந்தைய ஆச்சாரியர்களுடைய தரத்தோட என்னால கம்பேர் பண்ணிக்க முடியாது. தே ஆர் கிரேட் சோல்ஸ். இவருமே கிரேட் சோல் தான். ஆனாலும் அவர் தன்னிலை எப்படி உணர்றாருன்னு பார்க்கணும் இல்லையா. நமே அஷ்டிபி வை துஷ்யாபி நாபி பக்தி விரக்தி ரக்திர்னா தபாத் तथापि लौल्यात् सुदुर्घामात् एव भवामि वेदा स्तूय अर्थचिन्तामणि राशि ग्रदुः. ஸோ எனக்கு எந்த ஞானமும் இல்லை, பக்தியும் இல்லை, மற்றும் நான் பற்றற்றவனும் கிடையாது. இருந்தாலும் நான் அதாவது ஐ ஸ்டில் டேக் greedy to take philosopher's stones of Veda's prayers from the fortress in which it is being kept. ஆனாலும் இருந்தாலும் எனக்கு ஒரு பேராசை. முந்தைய ஆச்சாரியர்கள் எல்லாருமே இந்த வேதங்களுடைய பிரார்த்தனைகளை பற்றி ஒரு பெரிய, அதாவது ஒரு மகுடம், ஒருத்தருக்கு மகுடத்தை சுற்றினால் எப்படி இருக்குமோ அது மாதிரி அவங்களுடைய வியாக்கியானங்கள் அமைந்திருக்கு. இருந்தாலும் நானும் அதற்காக வந்து நான் என்னுடைய தரப்புல சில கண்ட்ரிபியூஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அததான் வந்து அந்த ஆசை என்கிட்ட இருக்குன்றத வந்து வெளிப்படுத்துறாரு.
மாம் நிஷ்சாயதாம். இது வந்து ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் முதல்ல படிச்சது நம்ம ஸ்ரீதர் சுவாமி. ஓகே. அவிவேகவாயுஹ பிரவர்த்ததே பதாயுதம் பலாச்சேத் லிகாம்ய அத சுவாமி சனாதன ஸ்ரீ கிருஷ்ணாங்கிரீபா ஸ்தம்ப கிருதாவலம்பஹ. If the wind of indiscretion, my failure to acknowledge my lovely position, threatens to knock me down, then while writing this commentary, I must hold on to the effulgent pillars of the feet of Sridhara Swami, Sanatana Goswami and Lord Krishna. அப்படின்னா இவங்களெல்லாம் இவர் வந்து ஃபாலோ பண்றார். If the wind of indiscretion, my failure to acknowledge my lowly position, ஓகே, என்னுடைய தாழ்வான நான் இருக்கக்கூடிய, அதாவது அவங்க வியாக்கியானம் அவங்களுடைய ஞானத்தலத்திலிருந்து நான் நோக்கும்பொழுது என்னுடைய ஞானம் ஒண்ணுமே கிடையாது. நான் ரொம்ப ரொம்ப கீழே தான் இருக்கேன் இல்லையா? சோ என்னை கீழே தள்ளனாலும் த விண்ட் ஆஃப் டிஸ்கிரிஷன், இந்த வேறுபாடு அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஞானம் மிக குறைவு. என்னுடைய முந்தைய ஆச்சாரியர்களா இருக்கக்கூடிய ஸ்ரீதர சுவாமி, சனாதன கோஸ்வாமி, கிருஷ்ணர், இவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஞானம் வந்து அதிகம். சோ இருந்தாலுமே ஐ மஸ்ட் ஹோல்ட் ஆன் டு த எஃப்ளூஜென்ட் பில்லர்ஸ். அதாவது எஃப்ளூஜென்ட்னாக்கா பிரகாசமா இருக்கக்கூடிய தூண்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குனாக்கா திருவடிகள். யாருடைய திருவடிகள்? சனாதன கோஸ்வாமி, ஸ்ரீதர கோஸ்வாமி இல்லையா? அவர்களுடைய திருவடி, ஸ்ரீதர சுவாமி, சனாதன கோஸ்வாமி மற்றும் பகவான் திருவடிகள். இதை நான் கெட்டிமா புடிச்சுக்கணும், அப்பதான் என்னால எழுத முடியும். இது உண்மை. ஒவ்வொன்றுமே நம்ம புரிஞ்சுதான் படிக்க முடியும் இல்லையா? பிராணாமய ஸ்ரீ குரும் பூய ஸ்ரீ கிருஷ்ணம் கருணார்ணவம் லோகநாதம் ஜெகத் சக்ஷுஹு ஸ்ரீ சுகம் தம் உபாஸ்ரயே. சோ மீண்டும் மீண்டும் நான் தலைவணங்கி பிரார்த்தித்துக் கொள்கின்றேன் என்னுடைய தெய்வீக குருவிற்கு, மேலும் கிருஷ்ணருக்கு. ஏனென்றால் கடல் போன்ற கருணை பெற்றவர்கள் அவர்கள் இல்லையா? அவர்களுடைய நிழலில் நான் ஐ டேக் ஷெல்டர் ஆஃப் சுகதேவ கோஸ்வாமி, மேலும் நான் சுகதேவ கோஸ்வாமியினுடைய திருவடிகள்ல தஞ்சம் அடைகின்றேன். த ப்ரொடெக்டர் ஆஃப் த வேர்ல்ட் அண்ட் இட்ஸ் யூனிவர்சல் ஐ. அதாவது இந்த பாகவதத்தை பேசப்பட்டதே அவரால் தான் இல்லையா? ஸோ ஃபுல்லா பாகவதம் சொன்னதே யாரு? சுகதேவ் கோஸ்வாமி தான். ஸோ மீண்டும் அட் த எண்ட் ஆஃப் ப்ரெசிடிங் சாப்டர், ஸோ சுகதேவ் கோஸ்வாமி டோல்டு, இந்த சுகதேவ் கோஸ்வாமி சொல்றதா இந்த இடத்தில் மேற்கோள் காட்டுகிறார் ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர். ஏவம் ஸ்வபக்தயோ ராஜன் பகவான் பக்த பக்திமான் உதிஷ்வாதிஷ்ய ஷண்மார்க்கம் புனர்வாரா வதிம் அகாத். அதனுடைய கருத்து என்னன்னாக்கா, அரசனே பரம்பொருள் இல்லையா? who is the devotee of his own devotees. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? பகவானே வந்து பக்தர்களுக்கு பக்தனாகி விடுகின்றான், தாசனுக்கு தாசனாகி விடுகின்றான் இல்லையா? எவ்வாறு? அர்ஜுனருக்கு தேர் ஓட்டினார் இல்லையா? அங்கே தாசனாகி விட்டார் இல்லையா? திரௌபதி துயிலுரியும் பொழுது அனைத்து சீலைகளையுமே அவர் கொடுத்தார், அங்கேயும் அவர் தாசனானார். அடுத்து வந்து காட்டுல வந்து இருக்கும் பொழுது துர்வாச முனிவருடைய சாபத்திலிருந்து அவர்கள் தப்பி பிழைப்பதற்கு வந்து அங்கேயுமே வந்து தாசனாக சேவைப்பட்டார். மேலும் வந்து பாண்டவர்கள் தரப்புல வந்து தூது போறதுக்குமே அங்கேயுமே வந்து தூதுவனாக சென்றார் இல்லையா? யாராவது செய்வாங்களா? பணிவேடை செய்வாங்களா பக்தர்களுக்கு? கண்டிப்பா கிடையாது. எவ்வளவு அழகான வார்த்தைகள் பாருங்க இல்லையா? பலி மகாராஜாவுக்கு வாயில் காப்போட்டாங்க, வாயில் காப்பாளரா இருக்கார், இப்பயும் இருக்கார், சுத்தல இல்லையா அந்த இடத்துல. சோ அதனால பகவானுக்கு நாம தொண்டனானால் பகவான் நமக்கு தொண்டனாகி விடுகிறார், அவ்வளவுதான். சோ அது எங்கன்னு நம்ம புடிச்சுக்கணும். ஓகே. So with the two great devotees teaching them how perfect saints behave இல்லையா? Stayed for some time with these two great devotees, teaching them how perfect saints behave. இந்த இடத்துல வந்து யார பத்தி சொல்றாங்க? Then he returned to Dwaraka. In this verse the word Sanmargam can be understood at least in three ways. Sat, in first Sat, it is taken mean of devotee of Supreme Lord. Then Sanmargam means the path of Bhakti Yoga. The second is with Sat meaning a seeker of transcendental knowledge and Sanmargam being the philosophical path of knowledge. மூன்று விதத்துல புரிஞ்சுக்கிறாங்க இந்த இடத்துல. உத்திஷ்ய ஷண்மார்க்கம். ஓகே. ஸோ அதை பத்தி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. And the third Sat is referring to the transcendental sound of Vedas.
and Sanmargam being the process of following the Vedic injunctions. Okay, so in that oh king, at the end of the preceding chapter, முன்னாடி சாப்டர்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்றது இருக்க ஒரு நிமிஷம். at the end of preceding chapter. So, Bolashva Shrutadeva, teaching them behavior of perfects, and then Lord returned to Dwaraka. நம்ம படிச்சோம் இல்லையா, இவங்க 2 பேரை பத்தி தான் அங்க சொல்றாங்க. ஸ்ருததேவா மற்றும் வந்து பகுலாஷவா. ஓகே, இவங்க 2 பேர் அவங்க 2 பேருக்கு வந்து சொல்றாங்க. அதனுடைய தொடர்பு தான். ஓகே, ஸோ நம்ம புரிஞ்சுக்கணும் யாரை ரெஃபர் பண்றாங்கன்றத வந்து தெரிஞ்சுக்கணும். அவங்க 2 பேரை பத்தி இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அதையுமே இந்த இடத்துல வந்து யாரு ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் வந்து எடுத்துரைக்கிறார். அதனுடைய கருத்துக்கள் வந்து அதன் பிறகு துவாரகைக்கு திரும்பினார் என்று நம்ம படிக்கிறோம் இல்லையா. இந்த இதுல வந்து சன்மார்க்கம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து 3 விதத்துல வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சத் அப்படிங்கிறது வந்து சத் என்பது சன், ஸோ டிவோட்டி ஆஃப் த சுப்ரீம் லார்ட். அதாவது சத் என்பது நம்ம டைரக்டா எடுத்துட்டோம்னாக்கா உண்மைன்னு சொல்லுவோம். ஸோ பக்தன் இந்த இடத்துல அவங்க என்ன மாதிரி பேக்ரவுண்ட் வச்சு சொல்றாங்கனாக்கா, ஒரு மீனிங் வந்து சத் என்றால் பகவானுடைய பக்தன், மேலும் அந்த மார்க்கம் என்பது பக்தி பாத் ஆஃப் த பக்தி யோகா. ஸோ பக்தன் வந்து என்ன பரிபாலிப்பான், பக்தி யோகத்தை தான் பரிபாலிப்பான் இல்லையா. அது சன்மார்க்கம் என்பது அதை பற்றி எடுத்துரைக்கிறது. இன்னொரு மீனிங் வந்து என்னன்னா, அதாவது இந்த பக்தன் என்ன எதுக்காக அவன் வந்து முயற்சி செய்வான், புரிஞ்சுக்கணும்னு நினைப்பான், பகவானுடைய தெய்வீக ஞானத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சுப்பான். அது உண்மை இல்லையா. சத் என்பது உண்மை. அதுவுமே இந்த இடத்துல நாம வந்து அந்த உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யக்கூடிய பக்தன் என்று சொல்லப்படுகிறது. மேலும் அந்த மார்க்கம் எது, அந்த தத்துவங்கள் கொண்ட அந்த ஞானம் தான் அது மார்க்கமாக சொல்லப்படுகிறது இல்லையா. ஸோ விச் ஹாஸ் இம்பர்சனல் பிரம்மன் as its object. பிலாசபிக்கல் தத்துவம் என்றாலே பிரம்மனை பத்தி தான். ஓகே, அடுத்து 3வது சத்து என்னன்னாக்கா, வேதங்களுடைய சப்தம், தெய்வீக சப்தம், அதுதான் சத் என்று சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அந்த சப்தம் வந்து நமக்கு எங்க இருந்து வருது. இப்ப வேத சாஸ்திரங்களை பத்தி படிக்கிறோம். இப்ப நான் பேசிட்டே இருக்கேன், இது வந்து சப்தம். ஆனா இதை வந்து நாம் வந்து உபயோகப்படுத்தக்கூடியது இப்ப வேத மந்திர உச்சாடனங்கள் இல்லையா, அதை பத்தி சொல்ற. அது உண்மையிலே எக்காலத்திலுமே அது சத்தியம்தான் இல்லையா. அது சன்மார்க்கம் தான். வேத உச்சாடனங்கள் எப்பொழுதுமே நமக்கு நல் மார்க்கத்தை கொடுக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷன். இப்ப நரசிம்ம கவசம் இருக்கு இல்லையா. நரசிம்ம கவசத்தை நம்ம வந்து சொல்ல என்ன ஆகுது, நமக்குள்ள வந்து தூய்மை பெறுகிறது இல்லையா, நமக்குள்ளேயே தூய்மை ஏற்படுகிறது. ஸோ அதுதான் ப்ராசஸ் ஆஃப் ஃபாலோயிங் த இன்ஜெக்ஷன்ஸ். அது எவ்வாறு தூய்மை அடிக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறது, நம்ம வாழ்க்கையில எதையெல்லாம் செய்யக்கூடாது, எதையெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இந்த வேத சாஸ்திரங்கள் வந்து நமக்கு ஒரு பாதையை காட்டுகிறது. தட் இஸ் த ப்ராசஸ் ஆஃப் ஃபாலோயிங் வேதிக் இன்ஜெக்ஷன்ஸ். அதை கொண்டு நாம் என்ன பண்றோம், நம்முடைய வாழ்க்கை தரத்தை நாம பக்குவப்படுத்துறோம். ஸோ அது வந்து வேதங்கள் பற்றி சொல்றது. Both second and third, these interpretations of Sanmargam lead to follow the question how Vedas can describe. இந்த 2வது மார்க்கம் மற்றும் 3வது மார்க்கம் எழுதி வச்சுக்கோங்க. முதல் மார்க்கம் 3 விதமான சன்மார்க்கத்திற்கு 3 கருத்துக்கள். ஓகே, ஒன்று வந்து பக்தன், பகவானுடைய பக்தன் என்ற கருத்து, அவன் ஏற்று செய்யக்கூடிய செயல் வந்து பக்தி பாதை. இது ஃபர்ஸ்ட் கருத்து. ஓகே ஓகே, எழுதி வச்சுக்கோங்க. 2வது வந்து இன்னொரு சன்மார்க்கம் எதை பற்றி சொல்றதுனாக்கா, நம்ம வந்து அதாவது பகவானுடைய தெய்வீக ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்பவன், அதற்கான பாதை, அந்த ஞானத்தை புரிந்து கொள்வதற்கான தத்துவ பாதை. ஓகே, அந்த ஞானத்தை புரிந்து கொள்வதற்கான தத்துவ பாதை. இது செகண்ட். ஓகே, 3வது வந்து வேதங்களுடைய சப்தம், தெய்வீக ஒளி. அந்த தெய்வீக ஒளியினால நம்ம வந்து என்ன பண்றோம், அந்த ப்ராசஸ வந்து நம்ம ஃபாலோ பண்றோம் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப எந்த ஹோமமா இருக்கட்டும், அதுக்குமே வேத மந்திர உச்சாடனங்கள் உண்டு. அதுவுமே வந்து எவ்வாறு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் என்பது இருக்கும் இல்லையா. அந்த சப்தத்திலிருந்து நாம ஒன்னொன்னா நம்ம வந்து புரிந்து அறிந்து நம்ம செயல்படுறோம். த ப்ராசஸ் ஆஃப் ஃபாலோயிங் த
வேதிக் இன்ஜங்ஷன்ஸ். இப்போ இதுல மூன்றாவதா இருக்கிறது நம்ம பரிபாலிக்கிறோம் இல்லையா, அதுக்கப்புறம் ரெண்டாவதா இருக்கிறதுமே நம்ம வந்து பார்க்கிறோம். ஆனா ஃபர்ஸ்ட் வந்து சிம்பிள் தான். யார் அந்த பக்தனும் அவன் கண்டிப்பாக சன்மார்க்கத்தை பரிபாலிக்கிறான். பகவானுக்கு தொண்டு புரியணும்ன்ற அந்த பிரார்த்தனைகள் அவனிடத்துல உண்டு. அவன் பக்தி தொண்டு கண்டிப்பாக செய்கின்றான். ஸோ இந்த 3 நாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஸ்ரீலா ஸ்ரீதர சுவாமி ஐ திங்க் 6 மணி ஆயிடுதா, உஷா மாதாஜி வந்துருவாங்க. ஓகே, வந்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நீங்க இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல நாம இந்த 3 சத்தினுடைய 3 சன்மார்க்கத்தினுடைய 3 பாகங்கள் வரைக்கும் படிச்ச மாதிரி ஞாபகம் வச்சுப்போம். சரிங்களா? ஓகே மாதாஜி. சரியா? அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். ஏன்னா இது will take time. கூகுள்ல வருது மாதாஜி. கூகுளுக்கு போனா 10வது கேண்டோல இதை எடுக்க முடியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Fine, no issues. ஓகே, நாம படிக்கலாம். சரிங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்ப ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாஞ்சகல்ப இது வரைக்கும் நான் உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர் பண்ணவே இல்லையா? நான் பாட்டுக்கு எடுத்துட்டே இருக்கேனா? நீங்க இல்ல சொல்லக்கூடாது. ஷேரிங் இருந்தது. இல்ல ஷேர் பண்ணீங்க இப்பதான் மாதாஜி. பண்ணேனா? ஆமா சாரி. ஆமா ஆமா. தேங்க்யூ. எனக்கு என்னடா இது பண்ணிட்டுமோன்ட்டு பயம் வந்துருச்சு. ஓகே, ஃபைன். இல்ல பண்ணுங்க மாதாஜி. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे.